வணக்கம். குரங்கம்மை. இந்த குரங்கம்மையை பற்றி நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொளியில் விரிவாக பார்த்திருந்தோம். அதாவது ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து பிரித்தானியாவில் ஒருத்தருக்கு தொற்று இருந்தது இந்த குரங்கம்மை. அதை தொடர்ந்து அந்த நோய் பற்றிய விடயங்களையும் விவரங்களையும் நாங்கள் பார்த்திருந்தோம். சென்ற வாரம் பிரித்தானியாவில் ஒருவர் மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் இந்த வாரம் அது அதிகரித்திருக்கிறது. பிரித்தானியாவில் மட்டுமில்லாமல் அமெரிக்காவிலும் இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த குரங்கம்மையின் பரவலானது இப்பொழுது மிரட்டி கொண்டிருக்கிறது, எல்லோரையும் அச்சுறுத்தலுக்குள்ளாக்கி கொண்டிருக்கிறது. ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் இந்த இரண்டு நாடுகளிலும் மிக தீவிரமாக இந்த குரங்கம்மையானது பரவி வருகிறது. ஸ்பெயின், போர்த்துகல் இந்த இரண்டு நாட்டிலும் 40 பேருக்கு இப்பொழுது குரங்கம்மை தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அமெரிக்காவிலும் ஒருவருக்கு இந்த குரங்கம்மை தொற்றானது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த குரங்கம்மையானது வேக வேகமாக பரவி கொண்டு வருகிறது. ஆரம்பத்தில் ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டுமே இருந்த இந்த குரங்கம்மையானது இப்பொழுது ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்க நாடுகள் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பித்திருக்கிறது. இது தொடர்பான அச்சம் மக்கள் மத்தியில் இப்பொழுது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதுபோல வைத்தியர்கள் தரப்பும் இது பற்றிய பரிசோதனைகள், சோதனைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்வதில் கொஞ்சம் மும்முரமாகவும் இதற்கான தீர்வு என்ன என்பது தொடர்பான மும்முரமான தீர்மானங்களிலும் மும்முரமான நடவடிக்கைகளிலும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது செய்திகளினூடாக. இந்த குரங்கம்மையானது குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே அதிகமாக பரவி கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக பாலியல் ரீதியாக இந்த நோய் தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் தாண்டி இந்த உடைகளை மாற்றி பயன்படுத்துதல், அதே ஒரே ஆடைகளை பயன்படுத்துதல், இன்னும் ஒரே சவர்க்காரத்தை பயன்படுத்துதல், அப்படியாக ஒரே பொருட்களை பலரால் மாற்றி மாற்றி பயன்படுத்துகின்ற நேரமும் இந்த தொற்று அதிக அளவில் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. எனவே குரங்கம்மை தீவிரமாக பரவி வருகிறது. இதுதான் இன்றைய தினம் அதிகமாக பேசப்பட்டு வந்த விடயமாக இருக்கிறது. அதனை நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்திருந்தோம். இன்னும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை விடைபெறும் நான் ரிம்சான் ஜெயனுலாப்தீன்.